ஹாய் ஹலோ மக்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க ஆப்பிள் ட்ரீ பிளான்ட். சரிங்களா, இதாங்க பிளான்ட் சைஸு ஹைட்டு இதிலே பார்த்துக்கோங்க. நான் கேட்லாகில் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் ஃபுல் பிளான்ட் சைஸையுமே. ஆப்பிள் பிளான்ட் கிடைக்கிறதே ரேரு, நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. அதுவுமே இது பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகிற மாதிரி, நல்லா குளிர்ச்சியான இடத்துல தான் வளருமா, குளிர்ச்சியான கிளைமேட்டு தான் இதுக்கு தேவை அப்படின்னு இல்லை. ஹாட் சீசன்லையும் வளரக்கூடிய ஆப்பிள் ட்ரீ பிளான்ட் மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு 3 வருஷம் எடுக்கும். 3 to 4 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா காய் வைக்கவும் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த பிளான்ட் தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிளான்ட் ஹைட்டு ஃபுல் சைஸ் எல்லாமே கேட்லாகில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடித்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேட்டா பை பாய்.